வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வாஷிங் மிஷின் ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்னோடது எல்ஜி வாஷிங் மிஷின் 6.2 kg. ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சொல்லி உங்களை போர் அடிக்க மாட்டேன். ஸோ சிம்பிளாக சொல்லி முடிச்சிடலாம். சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் உங்கள் வாஷிங் மிஷின் ரொம்ப நாள் ரிப்பேர் ஆகாமல் இருக்கும். இதெல்லாம் தெரியும். வாட்டர் லெவல், வாஷிங் மினிட், ரின்ஸ் லெவல், ஸ்பின், இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கும். ப்ரோக்ராம் 1, ப்ரோக்ராம் 2ன்னு கொடுத்துருப்பாங்க சில வாஷிங் மிஷினில். சில கம்பெனிஸில் அப்படியே எதுவுமே ப்ரோக்ராம் 1, ப்ரோக்ராம் 2 கொடுக்காம ஜஸ்ட் அப்படியே கொடுத்துருப்பாங்க. பட் மோர் ஆர் லெஸ் சேம் ஃபங்க்ஷன் தான் எல்லாமே. பேர் மட்டும்தான் லைட்டாக சேஞ்சாக இருக்கும், வேறு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நார்மல் வாஷ்னால் நம்ம எப்பயும் துணி நம்ம கிளாத்ஸ் போடுறோம்ல, அதான் நார்மல் வாஷில் அதான் செட் பண்ணிக்கும். நெக்ஸ்ட்டு ஜென்டல் வாஷ்னால் நம்ம இப்போ உள்ளன் ட்ரெஸ்ஸு இல்லை சாரீ, ரொம்ப காஸ்ட்லியான சுடிதார்ஸ் தான் போடுறோம் அப்படின்னா ஜென்டல் வாஷில் வச்சு வாஷ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் குயிக் வாஷ்னால் நம்ம மேக்ஸிமம் ஒரு 25 மினிட்ஸில் எல்லா வேலையும் முடிச்சிடும். மினிமம் டைம் எடுத்துக்கும். ஸோ 25 மினிட்ஸ்க்குள்ளே எல்லா வாஷிங் பண்ணி முடிச்சிடும். அதான் குயிக் வாஷு. நெக்ஸ்ட் ஸ்ட்ராங் நம்ம ஜீன்ஸ் இல்லை பெட்ஷீட்டாக போடுறோன்னா ஸ்ட்ராங் பட்டன் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இந்த சைடில் ப்ரோக்ராம் 2ல் அதுவும் நார்மல் வாஷ் இருக்குது ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் அக்வா ரிசர்வ். அக்வா ரிசர்வ் நம்ம எப்போ யூஸ் ஆகும் மோஸ்ட்லி பார்த்தா தண்ணி கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டட் ஹவுஸில் இருக்கோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஓனர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அக்வா ரிசர்வ் வச்சுக்கலாம். இது ஆக்சுவலி என்ன ஃபங்க்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ரின்ஸ் பண்ண தண்ணியை செகண்ட் டைமுக்கு ரின்ஸ் பண்ண எடுத்துக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம நிறைய துணி சேர்ந்துருக்கு அப்படின்னா ஒரே டைமில் போட முடியாது. 2 டைம்லாம் கொஞ்சம் பாதி செட் ஆஃப் துணி போட முடியும். செகண்ட் டைம் பாதி செட் ஆஃப் துணி போட முடியும். அப்படி இருக்கும்போது இந்த அக்வா ரிசர்வ் ஃபங்க்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ரின்ஸ் பண்ண வாட்டரே செகண்ட் செட் ஆஃப் கிளாத்ஸ் போடுறோம்ல, அப்போயே அதே தண்ணியை யூஸ் பண்ணிக்கும். ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு அக்வா ரிசர்வ் யூஸ் ஆகுது. தண்ணியும் கம்மியாக ஆகும், செலவாகும். நெக்ஸ்ட்டு ஃபேவரட் நம்ம இப்போ ஒரு நிமிஷம் பவர் ஆன் பண்ணிவிட்டு ஃபேவரட் பட்டன் செலக்ட் பண்ணால் நான் என்ன டிஃபால்ட்டாக செட்டப் வச்சுருக்கேனோ அதே செட் பண்ணிவிட்டு ரன் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ என்னோடய டிஃபால்ட் செட்டப் வாட்டர் லெவல் 4, வாஷிங் மினிட்ஸ் 10 மினிட்ஸ், ரின்ஸ் லெவல் 2 டைம்ஸ் ரின்ஸ் பண்ணால் போதும். ஸ்பின் ஹை. இதான் என்னோடய டிஃபால்ட்டு செட்டப். நான் இதுக்கப்புறம் இதை பெட்ஷீட் போடுறேன் இல்லை ஜீன்ஸ் போடுறேன்னா அப்போ நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். பட் நான் ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணுற கிளாத்ஸ் எல்லாம் போடும்போது இதே செட்டப்பில் நான் வச்சுப்பேன். ஸோ ஒவ்வொரு டைம் நான் வாஷிங் மிஷினில் துணி போடும்போது உட்காந்து எல்லாத்தையும் செட் பண்ணிகிட்ருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் இந்த ஃபேவரட் பட்டன் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன டிஃபால்ட் செட்டப் வேணும், வாட்டர் லெவல் 5 வேணுமா இல்லை 4 வேணுமா, இல்லை வாஷிங் மினிட்ஸ் 3 மினிட்ஸ் பண்ணால் போதுமா, இல்லை 5 மினிட்ஸ் பண்ணால் போதுமா, இல்லை 10 மினிட்ஸ் பண்ணால் போதுமான்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃபேவரட் பட்டன் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு டைம் எப்போ நம்ம துணி போட்டாலும் இந்த ஃபேவரட் பட்டன் மட்டும் நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும். நம்ம லாஸ்ட்டாக ப்ரீவியஸாக என்னென்ன செட்டப் பண்ணமோ அதே செட்டப்போட வாஷிங் மிஷின் ரன் ஆக ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு டப் க்ளீன் கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் இல்லை அட்லீஸ்ட் 3 months ஒன்ஸ் இல்லை அட்லீஸ்ட் 6 months ஒன்ஸாக கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நம்ம எல்ஜிக்கு ஒரு தனியாக ஒரு பவுடர் இருக்குது, வாஷிங் பவுடர் மாதிரி. அதுக்கு ஸ்கேல்கோ அப்படின்ட்டு அதெல்லாம் டப் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பவுடர் நம்ம ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, சூப்பர் மார்க்கெட்லேயும் தனியாக கிடைக்கிது. ஒரு பேக்கெட் 150. ஸோ ஒரு மந்த்லி 150 ஸ்பெண்ட் பண்ண முடியாதனால 3 months ஒன்ஸ் இல்லை 6 months ஒன்ஸாக நம்ம அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கணும். அது அந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணி இதில் ஃபுல்லாக நம்ம வாஷிங் பவுடர் போடுவோம்ல, அதில் ஃபுல்லாக போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு டப் க்ளீன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் செலக்ட் பண்ணிவிட்டேன். 1 hour 44 minutes காமிக்கும். அவ்வளோதான். ஜஸ்ட் ஸ்டார்ட் பட்டன் கிளிக் பண்ணிட்டா 1 hour 44 minutes முடிஞ்ச அப்புறம் பீப் சவுண்டு வரும். நெக்ஸ்ட்டு அப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த சைடில் ஃபுல்லாக அந்த டர்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வெளியே வந்திருக்கும். ரொம்ப நிறையா இருந்தால் கண்டிப்பாக வெளியே வந்திருக்கும், இல்லை கம்மியாக இருந்தால் அதுவாக ஃப்ரெஷ் ஆகி போயிருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த மேஜிக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதில் கண்டிப்பாக ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ நார்மலாகவே நம்ம டெய்லி துணி போடுறோம்ல, அது வந்து 15 days ஒன்ஸ் இல்லை 1 monthly ஒன்ஸ் இந்த மேஜிக் பாக்ஸ் நம்ம இப்படி வந்து மேலேயும் கீழேயும் ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்தால் ரிமூவபிள் தான். இது நம்ம கையில் வரும் இது. ஸோ இதில் வந்து நிறையா டஸ்ட் பார்ட்டிகல்ஸாக சேர்ந்துருக்கும், கரெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், இப்போ ஆக்சுவலி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன், அதனால் எதுவும் இல்லை. இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக போய் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, நம்ம டூத் ப்ரஷ் இருக்குல்ல, அதை வச்சு நல்லா ப்ரஷ் இடத்துல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா ஃபோர்ஸாக வர ரன்னிங் வாட்டரில் காமிக்கணும். அப்படி காமிச்சா ஃபுல்லாக க்ளீன் ஆகிரும். இது அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் ப்ரெஸ் பண்ணி ஃபிட் பண்ணிடணும். இல்லை, நல்லா ஃபிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சப்போஸ் ஃபிட் பண்ணல அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் துணி போட்டு வாஷ் பண்ணும்போது இதை வந்து ரிமூவ் ஆகிட்டு ஆனால் கீழே விழுந்துடும், அந்த ட்ரம்குள்ளே விழுந்துடும். அப்போ வந்து நம்ம வாஷிங் மிஷின் சவுண்ட் வந்து ஒரு மாதிரி தடன்னு வரும். ஸோ சவுண்டு வரும்போது நம்மளுக்கு பயமாக இருக்கும், என்னடா இது வாஷிங் மிஷின் ஏதோ ப்ராப்ளம் பண்ணுறா அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து அப்படி சவுண்டு வரும்போது ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், நம்ம வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இங்கே ட்ரம்மில் இருக்கிற வேஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தான் வந்து நம்ம கையை வச்சு எதுவும் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, டப் க்ளீன் முடிச்ச அப்புறம் குயிக் வாஷ் இருக்குல்ல, குயிக் வாஷ் செலக்ட் பண்ணி நம்ம ரன் பண்ண விடணும். அந்த டைமில் வந்து இந்த இடத்துல வந்து வாஷிங் பவுடர் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வாஷிங் பவுடர் போட்டுட்டு குயிக் வாஷ் செலக்ட் பண்ணி ரன் பண்ண விட்டுட்டா ஃபுல்லாக அதில் இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே க்ளீன் ஆகி புதுசு மாதிரி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நம்ம வந்து ட்ரெஸ் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். டப் க்ளீன் பண்ணும்போதும் சரி, குயிக் வாஷ் பண்ணும்போதும் சரி, எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது. நம்ம எம்டி ட்ரம்மில் தான் வாஷ் பண்ணணும். ஸோ அதை கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதேமாதிரி நெக்ஸ்ட்டு வந்து இந்த மேட்டெல்லாம் போடுவாங்க. சில வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து மேட்டு வந்து வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது ஒன்றும் தப்பு இல்லை. பட் அந்த நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம நார்மல் கிளாத்ஸ் போடுவோம். அந்த மாதிரி போடும்போது மேட்டில் இருக்க அழுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம கிளாத்ஸில் வந்து ஸ்டிக் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் மேட் போட்டு வாஷ் பண்ணி முடிச்சதுமே ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் வாஷிங் பவுடர் இதில் போட்டுட்டு குயிக் வாஷ் பண்ணிடுங்க. குயிக் வாஷ் பண்ணிட்டா அதில் சுற்றி இருக்கிற அந்த மேட்டில் இருந்த அழுக்கெல்லாமே வந்து வாஷ் ஆகி போயிடும். நெக்ஸ்ட் டைமில் நம்ம நார்மல் கிளாத்ஸ் போட்டு எப்பயும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். மந்த்லி ஒன்ஸாவது இந்த மேஜிக் பாக்ஸ் இந்த ப்ளூ கலர் எடுத்து காமிச்சால அது க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டால் நம்ம பிளாக் ட்ரெஸ்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒயிட் கலர் ட்ரெஸ் போடும்போது அதில் வந்து திட்டாக அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம யோசிப்போம், எப்படி இந்த வாஷிங் மிஷின்லாம் போட்டோம், எப்படி இந்த அழுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. அது வேறு எங்கேயும் வந்து வராது. இந்த மேஜிக் பாக்ஸில் ஓவராக நிறையா அக்குமுலேட் ஆகிடுச்சு, நிறைய அழுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் வந்து ட்ரெஸ்லலாம் வந்து அட்டாச் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்துங்க, மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ண பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து வாட்டர் ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து வாட்டர் டேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிமூவ் பண்ணுற மாதிரி நம்ம ரிமூவ் ரொட்டேட் பண்ணால் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ண அப்புறம் உள்ளே ஒரு ஃபில்டர் மாதிரி இருக்கும், நம்ம இப்படி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்தால் சின்ன கேப் இருக்குல்ல, பாட்டில் மூடி கேப் இருக்கும், வாட்டர் பாட்டில் மூடி கேப் மாதிரி இருக்கும். அது நல்லா ரன்னிங் வாட்டரில் காமிச்சா க்ளீன் ஆயிரும். அப்புறம் மறுபடியும் உள்ளே போடணும். இதை கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணணும். ஏன்னா இதில் நம்ம வாட்டர் ஃப்ளோ ஆகுது. ஸோ இது அழுக்கு ரொம்ப சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து உள்ளே வாட்டர் ஃப்ளோ ஆகுது கம்மியாகிரும். நம்ம யோசிப்போம், ரொம்ப நேரமாக வாட்டர் ஃபில் ஆகிட்டே இருக்கிறே, என்ன வாஷ் பண்ண மாட்டேது அப்படின்ட்டு. அதுக்கு ரீசன் வந்து இதுதான் ரீசனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து டேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ரேட் பிளாக்கர். நம்ம வந்து எலி தொலை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நிறைய எலி இருக்குது வீட்டில். எலி வந்து என்ன பண்ணால் கண்டிப்பாக வாஷிங் மிஷின் அடியில் போய் ஒயர்லாம் கடிச்சிடும். ஸோ அதுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அடியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இது மேலே வர மாதிரி பார்த்துக்கிட்டு அடியில் வாஷிங் மிஷின் அடியில் வந்து செட் பண்ணணும். செட் பண்ணிட்டா நம்ம வந்து எலி உள்ளே போகாமல் இருக்கும். இது பண்ணிட்டா நெக்ஸ்ட் வந்து அந்த வாஷிங் மிஷின் ரின்ஸ் பண்ணுற தண்ணி பைப் போடுறதுக்குல பைப் லைன் வந்து நம்ம வாஷிங் மிஷின் லெவலோட கீழே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. வாஷிங் மிஷின் மேலே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா தண்ணி ஃப்ளோ ஆகி ஃபுல்லாக ஃப்ளோ ஆகும். இல்லைன்னா அந்த பைப்லேயே வந்து ஸ்டோர் ஆகிடும். அப்படி ஸ்டோர் ஆகும்போது ரொம்ப நாள் ஸ்டோர் ஆகியிருந்தால் பேட் ஸ்மெல் அடிக்கும்.
சீக்கிரம் அந்த ஸ்பின் பண்ணும்போது நம்ம யோசிப்போம், ஹையில் ஸ்பின் வச்சாலுமே வந்து தண்ணி ட்ரெஸ் ஈரமாக இருக்கிறே அப்படின்னா, இந்த இடத்துல தண்ணி ஒழுங்காக ஃப்ளோ ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த தண்ணி அப்படியே பைப்லேயே இருந்து கண்டிப்பாக உள்ள ட்ரம்முக்குலாம் வரும். அப்படி வரும்போது ட்ரெஸ்ஸும் வீணாகும், பேட் ஸ்மெல் அடிக்கும். அதுவும் இல்லாமல் வாஷிங் மிஷினோட பார்ட்ஸ் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து வாஷிங் மிஷினுக்கு ஒரு கவர் கண்டிப்பாக வாங்கி போடுங்க. நான் வாங்கி போடலை அப்படின்னா என்னோடய வந்து ஹாலில் தான் எடுத்து வச்சுருக்கேன். சில பேருக்கு வந்து பாத்ரூம்லாம் அந்த மாதிரி பைப் லைட்டாக கொடுத்துருப்பாங்க, சில பேருக்கு பால்கனியில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும்போது பாத்ரூமில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து தண்ணி பட செய்யும். ஸோ இந்த சைடில் இருக்கிற எல்லாமே வீணாயிரும், ரஸ்ட்டு கொஞ்சம் துரு பிடிச்சி வீணாயிரும். இதெல்லாம் அப்படியே தனித்தனியாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக வாஷிங் மிஷின் வாங்கினா கண்டிப்பாக அதுக்கு கவர் வாங்கி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷினை வந்து ஸ்டாண்டில் வைக்க வேணாம், இதுமாதிரி எம்டி ஃப்ளோர்லேயே வைங்க. ஸ்டாண்டில் வச்சா கண்டிப்பாக அந்த ஸ்பின் ஆகும்போது வாஷிங் மிஷின் வைப்ரேட் ஆகும். அந்த டைமில் கீழே விழுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நார்மல் ஃப்ளோர்லேயே வைங்க. இல்லை நார்மல் ஃப்ளோர் வந்து எனக்கு அன்ஈவனாக இருக்குது, சரியில்லை, மேடு பள்ளமாக இருக்குது அப்படின்னா இப்போ வர மிஷின்லேயே வந்து அதோட வாஷிங் மிஷின் கால் சொல்லுவாங்க, லெக்லேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். சில பேர் வாஷிங் மிஷின்லேயே சோக் பண்ணுவாங்க, தண்ணி ட்ரெஸ் எல்லாம் ஊற வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஊற வைக்க தப்பு இல்லை, பட் அந்த மாதிரி ஊற வைக்கும் போது பவர் ஆஃப் பட்டன் ஆன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஆன்லேயே வச்சுட்டு நான் பாஸ் பண்ணிடுறேன் அதுலேயே ஊறட்டும் அப்படின்னா கண்டிப்பாக கரண்ட் பில் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எத்தனை நம்ம ½ hour ஸ்டோக் பண்ணுறீங்க இல்லை 1 hour ஊற வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறமா நெக்ஸ்ட் 1 hourக்கு அப்புறம் நீங்கள் எப்பயும் போல் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் அப்படியே விட்டால் கண்டிப்பாக கரண்ட் பில் அதிகமாகும். அதே மாதிரி இந்த மாதிரி டப் க்ளீன் பண்ணும்போது இந்த மேஜிக் பாக்ஸ் எடுக்கும் போதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ். ஸோ எனக்கு நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு சப்போஸ் ஷாக் அடிக்கக்கூட சான்ஸ் இருக்குது. நான் அந்த கம்பெனி பிராண்டோ எதுவும் நான் தப்பு சொல்லலை, பட் ஷாக் அடிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வாஷிங் மிஷின் லைஃப் நல்லா வரும். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம தெரிஞ்ச டிப்ஸ் தான், பட் நம்ம கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு லேசினஸ் வருவோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் இல்லை 2 months ஒன்ஸ் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ், வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசி அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணால் தான் அது லைஃப் நல்லா வரும். நம்ம அவ்வளோ காசு போட்டு வாங்கினதுக்கு கொஞ்சமாவது ஒர்த்தாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.